Hi guys. ஆக்சுவலி இன்றைக்கி நான் மார்னிங் வெளியே போக முன்னும் டிஷ்வாஷரில் டிஷ்ஷஸ் கப்ஸ் எல்லாம் போட்டுட்டு ஒன் பண்ணி விட்டுட்டு போனேன் கழுவுறதுக்கு. இப்போ வந்து அது ஆல்ரெடி கழுவி காஞ்சி தண்டு பாட்டுக்கு இருக்கும். ஸோ லைஃப் வந்து எவ்வளோ ஈஸியாக இருக்குது நான் ஜஸ்ட் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன். வாங்க பார்க்கலாம். இப்போ இது ஆட்டோமேட்டிக்காக வந்து ஆஃப் ஆயிடும். பட் நான் வந்து ஸ்டில் அதை வந்து ஆஃப் பண்ணி விடுறேன். ஸோ இழுத்து பார்த்தீங்கன்னா ஸோ பாருங்க தண்டைப்பாட்டுக்கு ஆக்சுவலி இது வந்து தண்டைப்பாட்டுக்கு வாஷ் பண்ணி ட்ரை பண்ணி காய வச்சு தந்துருக்குது. ஸோ இந்த காப்ஸ் இதெல்லாம் ஊற்றி போய் கிடந்து பார்த்துருப்பீங்க, மற்ற வீடியோ பார்த்தா தெரியும். ஐயா ஸோ அது மாதிரி தான் நீங்கள் வந்து கப்ஸ் கூட ஸோ எல்லாமே இப்படி தான் சரி வழியாக காய வச்சு தரோம். எந்த முகத்தை கூட இதில் பார்க்கலாம். வழியாக க்ளீன் பண்ணி தரோம். நான் வாஷ் பண்ணால் கூட எப்படி வாஷ் பண்ணணும்னு தெரியலை. அப்படி தானே சொல்ல வேணும் இந்த மாதிரி வீடியோ போடும் போது இல்லையா. இதுதான் நம்ம யூஸ் பண்ணுற டிஷ் வாஷர். கிட்டத்தட்ட இது வந்து நான் எவ்வளோ காலம் ஒரு இந்த வீட்டில் இப்போ 7 இயர்ஸாக இது நான் இந்த டிஷ் வாஷர் வந்து யூஸ் பண்ணி கொண்டிருக்கேன். ஆக்சுவலி அந்த சமைக்கிற இனங்கள் பெரிய இனங்கள் அது அந்த பொரிக்கிற இனங்கள் அதெல்லாம் இதில் போட மாட்டேன். அது ஹேண்ட் வாஷ் பண்ணுறது. இது வந்துட்டு டிஷ் வாஷர் இருக்கிறதால ஒரு ஆளுக்கு ஒரு பிளேட் வந்து யூஸ் பண்ணுறதில்ல. ஒரு டைம் யூஸ் பண்ணால் அப்படி அதுக்கு இதில் போட்டு அதனால அவ்வளோ பிளேட்ஸ் இருக்குது. வீட்டில் அவ்வளோ பேர் இல்லை. ஸோ கப்ஸ் இந்த ஒன் டைம் யூஸ் பண்ணிட்டு இதில் போட்டு விட்டுறது, அப்புறம் கழிய முடியாதான் எடுத்து யூஸ் பண்ணுறது. Thank you guys. Thank you for watching. Bye.